வெல்கம் டு தமிழ்நாடு ஸ்லேட் பென்சில் அண்ட் கிளேஸ்லர் யூடியூப் சேனல். நம்ம யூடியூப் சேனலில் கஸ்டமர்களுக்கு பேக் பண்ணுறதுக்கு என்ன ஐட்டம் எடுத்து வச்சிருக்கேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எப்பயும் சொல்கிறபடி என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 90 25 36 50 75 கஸ்டமர்கள் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. கூகுள் பேல பணம் கட்டிட்டு அட்ரஸ் கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்காக எடுத்து வச்சுருக்கிறேன். முதல் கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஆஃப் ரோஸ்டட் ஐட்டம் எடுத்து வச்சிருக்கிறேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். அடுத்து ரெட் சிப்ஸ் கேட்டிருந்தாங்க, எடுத்து வச்சிருக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா பஞ்சாபி மிட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். ரெட் சிப்ஸ் உங்களுக்கு அந்த ஷேக் அழகாக இருக்கணுங்கிறக்க வரிசையாக எடுத்து வச்சிருந்தாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. சூப்பராக எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஊர் பேர் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அவங்களோட ஊர் பேர் வேண்டாம். அடுத்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா அவங்க கோயம்புத்தூர்லேருந்து நமக்கு ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க. இவங்க பார்த்திங்கன்னா பஞ்சாபி மிட்டி ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் பார்த்திங்கனாக்கா நக்குமத் ஐட்டங்கள் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது எல்லாமே சூப்பராக எடுத்து வச்சுருக்கிறோம். பாருங்கள், எப்பயும் சொல்கிறபடி நம்மளுடைய அந்த கவர், அந்த திக்னஸ், அந்த உள்ள ஐட்டங்கள் வெளியிலேருந்து கண்ணாடி மாதிரி தெரிகிறது எல்லாமே ரொம்ப சூப்பராக பண்ணிகிட்டு இருக்கிறோம். நம்ம அட்டகாசமாக இருக்கும். நம்ம கஸ்டமர்கள் வந்து ரொம்ப நம்மகிட்ட என்ஜாய் பண்ணுறது தான், நம்மளை பாராட்டி சொல்கிறது தான் அதுதாங்க. நம்மக்கிட்ட பாராட்டி சொல்கிறது தான் அதுதான். சூப்பராக இருக்குது சார், சுத்தமாக இருக்குது சார்னு சொல்லி நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. இவங்க 3வது கஸ்டமர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சென்னை ட்ரிப்ளிகேண்ட்லேருந்து நமக்கு ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னாக்கா ஆஃப் ரோஸ்டட் ஐட்டம் வேணும்னு சொல்லி ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்காக எடுத்து வச்சுக்கோங்க. நாங்கள் ரெகுலர் கஸ்டமர். இப்போ கொஞ்ச நாள் நம்மகிட்ட ஐட்டம் இல்லாததுனால இப்போ தான் நம்மகிட்ட வாங்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சென்னை கொரட்டூர்லேருந்து ஆர்டர் கொடுத்த கஸ்டமர். இவங்க பார்த்தீங்கன்னா 3 கலர் பார் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக பார் ஐட்டம் எடுத்து வச்சுருக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம். இவங்களுமே நான் சொன்னபடி என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 90 25 36 50 75 அழகாக ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. கொடுத்துட்டு அவங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டிருந்தாங்க. அமௌண்ட் சொல்லியிருந்தேன். கூகுள் பேல பணம் கட்டிட்டு அட்ரஸ் கொடுத்துருந்தாங்க, எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா சென்னை வானகரம் அப்படிங்கிற ஏரியாவிலேருந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஆஃப் ரோஸ்டட் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஃபுல் ரோஸ்டட் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பராக அவங்களுக்காக ஆஃப் ரோஸ்டட் ஃபுல் ரோஸ்டட் எடுத்து வச்சுருக்கேன். ஆஃப் ரோஸ்டட் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக சங்க்ஸ் வெளியே அப்படி சுத்தமாக கண்ணாடி மாதிரி தெரியுதுன்னு பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சிப் ஐட்டங்கள் கேட்டிருந்தாங்க, எடுத்து வச்சுருக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் சொல்லுங்கள். நம்மளுடைய ஐட்டங்கள் எல்லாமே யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஒரு அழகான ஒரு பேஷன் எல்லாருக்குமே. ஒரு ஜாலியாக எல்லா கஸ்டமருமே பார்த்திங்கன்னா நல்லா அதை கேஷுவலாக சிரிச்சுக்கிட்டே நம்மகிட்ட வாட்ஸ்அப்பில் பேசுகிற கஸ்டமர் இருக்கிறாங்க. நிறையா அட்டகாசமான கஸ்டமர்கள் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுறாங்க. நிறைய விஷயங்கள் நம்மளும் அவங்ககிட்ட வந்து தெரிஞ்சுக்கிறோம். வெரைட்டியாக பேரெல்லாம் சொல்கிறாங்க. கண்டிப்பான முறையில் எல்லாமே வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுவோம். நீங்கள் எல்லாருமே நம்ம சேனல் தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்குன்னு சொல்லுங்கள். நம்மளுடைய பேக்கிங் இந்த மாதிரி தாங்க இருக்கும். நம்ம எப்பயும் சொல்கிறபடியே உள்ளே என்ன இருக்குங்கிறதே வெளியில் தெரியாது. அந்தளவுக்கு சேஃப்டி அண்ட் கான்ஃபிடென்ஷியலாக இருக்கும். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 90 25 36 50 75 நீங்கள் பேசுகிற விஷயங்களும் அதே மாதிரி தான் சேஃப்டி அண்ட் கான்ஃபிடென்ஷியலாக இருக்கும். மற்ற விஷயங்கள் எதாக இருந்தாலுமே சரி, நீங்கள் அந்த புதுசாக வர்ற விஷயங்களை பற்றி என்கிட்ட சொல்லலாம். நானுமே தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய கஸ்டமர்லாம் நம்ம அதை ஒரு டிஸ்கஷன் பண்ணலாம். பண்ணிக்கிட்டு என்ன இருக்குது, என்ன வருது, என்ன போகுது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நிறைய ஐட்டங்களை பற்றி பேசிக்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.